வணக்கம், நான் டாக்டர் வேல்முருகன். நேச்சுரோபதி யோகா ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கேன் பெரம்பலூரில், 20 பெட் ஃபெசிலிட்டி. இப்போ ஆல்ரெடி சாரோட ப்ரோக்ராம் நிறையா யூடியூப் ப்ளஸ் ஃபேஸ்புக் வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கேன். அது மூலயமா சில விஷயங்கள் நான் வீட்டில் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிது. சரி, சாரோட ப்ரோக்ராம் திருச்சியில் நடக்குதுன்னு பிளான் பண்ண உடனே இன்றைக்கி நான் அட்டன் பண்ணேன். ரொம்ப மன நிறைவாக இருக்குது. இதை நான் ஃபாலோ பண்ண போகிறேன். விரைவில் என்னுடைய கலை நடத்தி மிகப்பெரிய திருப்தியாக மாற போகிறேன். ரொம்ப நன்றி. இந்த ப்ரோக்ராம் ஆனந்த வணக்கம் கோயமுத்தூர் அன்பர்களே, நண்பர்களே. வரும் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை, செல்வ செழிப்பை, எதிர்மறையை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பணவளக்கலை பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. பணவளக்கலை பயிற்சி வகுப்பு என்பது மனரீதியாக, உடல் ரீதியாக, செயல் ரீதியாக, எண்ண ரீதியாக ஒரு மனிதனை உச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி வகுப்பு. பல நாடுகளில் நடந்த இந்த பயிற்சி வகுப்பு இப்போது கோவையில் நடைபெறுகிறது. காலை முதல் மாலை வரை நடைபெறும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்பவரின் வாழ்க்கையில் அந்த நாளில் இருந்தே என்ன செய்தால் கடனை தீர்க்க முடியும், என்ன செய்தால் பணப்பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும், என்ன செய்தால் வாழ்க்கையில் வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும் என்பதுதான் இந்த பயிற்சியின் சிறப்பே. ஒரே ஒரு நாள் பயிற்சி 100 நாட்களுக்குள் உங்கள் வாழ்வில் அற்புத மாற்றத்தை தரக்கூடிய பயிற்சி வகுப்பு பணவளக்கலை. வரும் செப்டம்பர் 5 கோவையில் நடைபெறுகிறது. கோவை சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய திருப்பூர், பல்லடம், அவினாசி, மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, உடுமலை, தாராபுரம், ஈரோடு ஏரியாவில் இருக்கிற அனைவருமே கோயமுத்தூர் பணவளக்கலைக்கு வாங்க. ஏன்னா இந்த சுற்று வட்டாரங்களில் கோவையில் மட்டுமே இந்த பயிற்சி நடைபெறுகிறது. இந்த ஒரு நாள் பயிற்சியே உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக வெற்றிகரமாக வாழ வைக்கும். 100% வெற்றி வேண்டும் என்று நினைப்பவர்கள் அனைவருமே வாருங்கள். நான் நேரடியாக இந்த பயிற்சியை உங்களுக்காக நடத்த இருக்கின்றேன். பணவளக்கலை வாழ்வில் வெல்ல, வாழ்வில் உயர வாருங்கள். பணவளக்கலை. கலைவாணி மேடம் இதில் லிங்க் ஆனதுனால இங்கே வந்தேன். ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்னு கூட தெரியாது. சக்கராஸ், ஆன்மீகம் கோயிலுக்கெல்லாம் போவேன், வருவேன், நல்லா கரெக்டாக கடைப்பிடிப்பேன். என்னன்னு தெரியாது. நான் ஒன்று யோசித்தேன், வீடு கட்டணும், கொஞ்சம் பெரிய லெவலில் கட்டணும்னு பார்த்தேன். அது கொஞ்சம் எண்ணம் 100% வச்சதுனால இந்த லெவலுக்கு என்னை விட்டுருக்கு. இங்கே வந்தோடனே தெரிஞ்சுது, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். குருஜியால் தான் நடந்தது, அவருக்கு நன்றி. மற்றும் அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்ததுனால நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டேன். நான் நிறைய விஷயம் இருக்குது, பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயத்தை கற்றுக்கிட்டேன். எல்லாருக்கும் நன்றி.